Good morning, children. Now we will see the lesson Green Plants book reading. See, leaves. Plants have leaves in a variety of size and shapes. Plants வந்து நிறைய variety இருக்கு. ஒவ்வொரு variety தகுந்த மாதிரி leaves வந்து shape, size different ஆகும். Leaves are generally green as they contain chlorophyll. Leaves ஏன் green colorல இருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் chlorophyll இருக்கு. அதனால தான் green colorல இருக்கு. Chlorophyll is a green substance that helps leaves to absorb sunlight. Chlorophyll இருக்கிறவாசி தான் அந்த லீஃப் வந்து சன்லைட்டை அப்சர்வ் பண்ணிக்குது. A plant can be identified by looking at its leaves. ஒரு பிளான்ட்டை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த லீஃபை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சிருவோம் நம்ம. நெக்ஸ்ட்டு பார்ட்ஸ் ஆஃப் எ லீஃப். லீஃப் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் எ லீவ்ஸ் ஆர் வெயின். வெயின்னா மிட்ரிப் சைட் வெயின், டூ டைப்ஸ். வெயின் அப்படின்னா அந்த நரம்பு அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு லீஃப் பிளாட். லீஃப் பிளாட்னா ஃப்ளாட் பார்ட் ஆஃப் தி பிளா பார்ட் லீஃப் பிளாட். நெக்ஸ்ட்டு லீஃப் ஸ்ட்ரக். லீஃப் ஸ்ட்ரக் மீன்ஸ் த பார்ட் ஜாயின் டு This one leaf stalk. The part that attached to leaf to the stem is called leaf stalk. Next is veins. The tube-like structure in a runs through the leaf is called vein. It has two parts, midrib and side vein. This one is vein. See, the one line is there. No, this one, vein. Mid vein, the main vein that runs down the center of the leaf is called midrib. The center of the leaf one vein, no, this one is called, see, this one is called midrib. Next is side vein. Several small veins that arise from the midrib and runs all over the leaf blade is called side vein. Small veins are all there, no, this one side veins. Next is stomata. The opening, tiny opening mostly found on the under surface of the leaf is called stomata. Leaf la or chinna chinna hole irukum and the under surface of the leaf la small hole irukum adu perna stomata. Gases such oxygen and carbon dioxide enter to go out of a leaf through stomata. And the gases adu stomata valiya da or leaf ku and the oxygen ulle pogum velila varum. Next, function of a leaf. A leaf generally prepares the following function. It prepares food for a plant using water, minerals and carbon dioxide in a presence of sunlight and chlorophyll. Sunlight nalaye chlorophyll nalaye na oru leaf vandu food vandu prepare panna mudiyum. Thus leaf is also known as food factory of a plant. Anada leaf ku inor name enna appadina food factory of a plant. It helps the plants to take in carbon dioxide and gives out oxygen during photosynthesis through stomata. இந்த பிளான்ட் ஹெல்ப் பண்ணுது. கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை வெளியில் விடுது ஃபோட்டோசிந்தசிஸ் மூலியமாக. நெக்ஸ்ட்டு சம் லீவ்ஸ் ஈவன் ஸ்டோர் எக்ஸ்ட்ரா ஃபுட். சில லீவ்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஃபுட்டை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். நெக்ஸ்ட்டு ஹவு டு லீவ்ஸ் ப்ரிப்பேர் ஃபுட். Green plants make food with the help of chlorophyll in the presence of leaf. Green plants வந்து chlorophyll மூலியமாக அதோட ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுது. The process by which green plants prepare their own food using carbon dioxide, water and minerals in the presence of sunlight and chlorophyll is called photosynthesis. நம்ம ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுற ப்ராசஸ்க்கு பேர் ஃபோட்டோசிந்தசிஸ். கார்பன் டை ஆக்சைடு, வாட்டர், சன்லைட், மினரல்ஸ் இதெல்லாம் வச்சு அது ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுது. அதுக்கு பேர் ஃபோட்டோசிந்தசிஸ். The process of photosynthesis is shown below. And the photosynthesis எப்படி நடக்குது? ஃபஸ்ட்டு ரூட் வந்து என்ன செய்யுது? வாட்டர் மினரல்ஸ் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்குது. அப்சர்வ் பண்ணி ஸ்டெம்முக்கு அப்படியே அனுப்புது. அப்சர்வ் வாட்டர் அண்ட் மினரல்ஸ் கோ டு ஸ்டெம் என்டர் த லீவ்ஸ். அந்த அப்படியே உள்ளே என்டர் பண்ணுது. அதுக்கப்புறம் அது லீஃபுக்கு வருது. லீஃபுக்கு வரும்போது கார்பன் டைஆக்சைட் ஃப்ரம் ஏர் என்டர் த லீவ்ஸ் த்ரூ ஸ்டொமேட்டா. ஏரில் இருக்க கார்பன் டை ஆக்சைடு என்ன பண்ணுதுன்னா லீஃப்குள்ளே போகுது. அந்த டைனி ஹோல்ஸ் ஆகணும், அந்த ஹோல்ஸ் வழியாக லீஃப்குள்ளே போகுது. நெக்ஸ்ட்டு குளோரோஃபில் ப்ரெசன்ஸ் இன் தி லீஃப் அப்சர்வ் சன்லைட். அதில் குளோரோஃபில் இருக்கவாசி சன்லைட் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்குது. நெக்ஸ்ட் இந்த ஃபுட் இஸ் ப்ரிப்பேர் ஃப்ரம் தி கார்பன் டை ஆக்சைட், வாட்டர், மினரல்ஸ் இன் தி ப்ரெசன்ஸ் ஆஃப் சன்லைட் அண்ட் குளோரோஃபில். டியூரிங் ஃபோட்டோ சிந்தசிஸ் ஆக்சிஜன் ரிலீஸ் த்ரூ அவுட் ஸ்டொமேட்டா. இந்த மாதிரி இந்த ஃபுட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு இது வழியாக வந்து ஏர் உள்ளே வரும். அதுக்கப்புறம் சன்லைட் வந்ததுக்கப்புறம் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணும். ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஆக்சிஜன் என்ன செய்யும்? வெளியில் விட்டுரும். அந்த ஆக்சிஜனை தான் நாம் ப்ரீத் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ஒன், யூசேஜ் அண்ட் ஸ்டோரேஜ் ஆஃப் ஃபுட் பை பிளான்ட்ஸ். பிளான்ட்ஸ் யூஸ்டு டு ஃபுட் டு ப்ரிப்பேர் த ஃபாலோயிங் வேஸ். த ஃபுட் இஸ் யூஸ்டு டு கெட் எனர்ஜி
to perform activities such as photosynthesis. The food is also used to growth of a plant. The extra food is stored from the form of starch in root, stem or leaves. Food வந்து நமக்கு எனர்ஜி கொடுக்குது. அதே மாதிரி ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும்போது அந்த பிளான்ட் நல்லா எனர்ஜியோடு இருக்கும். யூஸ் டு க்ரோத் பிளான்ட் நல்லா வளர்கிறதுக்கு அந்த ஃபுட் யூஸ் ஆகுது. பிளான்ட் நல்லா க்ரோத் வளர்கிறதுக்கு அந்த ஃபுட் யூஸ் ஆகுது. எக்ஸ்ட்ரா ஃபுட்டை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. அது என்ன அப்படின்னா கேரட். கேரட் ஸ்டோர் எக்ஸ்ட்ரா ஃபுட் ஆஃப் ரூட். நெக்ஸ்ட் பொட்டேட்டோ ஸ்டோர் எக்ஸ்ட்ரா ஃபுட் ஆஃப் அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம். ஸ்பினாக்ஸ் ஸ்பினாக்ஸ் ஸ்டோர் ஃபுட் எக்ஸ்ட்ரா ஃபுட் ஆஃப் லீவ்ஸ். நெக்ஸ்ட் பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் நீட் ஈச் அதர். பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் ஆர் டிபெண்ட் ஆன் ஈச் அதர் இன் தி ஃபாலோயிங் வேஸ். பிளான்ட்ஸும் அனிமல்ஸும் ஒன்னோட ஒன்று டிபெண்ட் பண்ணியிருக்கு. எப்படி அப்படின்னா பிளான்ட்ஸ் ஆர் ஈட்டன் பை அனிமல்ஸ் அஸ் ஃபுட்டு. அனிமல்ஸுக்கு ஃபுட்டு என்ன எதுவாக யூஸ் ஆகுதுன்னா பிளான்ட் யூஸ் ஆகுது. இந்த இது வந்து பிளான்ட் அனிமல்ஸ் கவு என்ன செய்யும் ஒரு செடி கொடி அதெல்லாம் சாப்பிடும். பிளான்ட் கிவ்ஸ் அவுட் ஆக்சிஜன். பிளான்ட் என்ன கொடுக்குதுன்னா ஆக்சிஜன் கொடுக்குது ப்ரீத் பண்ணுறதுக்கு. அனிமல்ஸ் டேக்ஸ் இன் ஆக்சிஜன் டு ப்ரீத். அனிமல்ஸ் என்ன செய்யும் ஆக்சிஜனை ப்ரீத் பண்ணுறதுக்கு எடுத்துக்கும். அனிமல்ஸ் கிவ் அவுட் கார்பன் டை ஆக்சைடு டு தே ப்ரீத். அனிமல்ஸ் என்ன செய்யும் ப்ரீத் பண்ணுறதுக்கு கார்பன் டை ஆக்சைடை பிளான்ட்டுக்கு கொடுக்குது. பிளான்ட்ஸ் டேக் இன் கார்பன் டை ஆக்சைடு டு ப்ரிப்பேர் ஃபுட். பிளான்ட் என்ன செய்யும் அந்த கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கும். When animals dies, the body breaks down, it gets mixed with a soil. This is taken to plants as nutrients. ஒரு அனிமல்ஸ் டெத் ஆச்சுன்னா நம்ம என்ன செய்வோம் மண்ணுக்குள்ளே தான் புதைப்போம். புதைக்கும்போது அந்த பாடியில் அந்த மண்ணெல்லாம் மக்கி போய் அதுக்கு அந்த பாடியில் இருக்க இதெல்லாம் மக்கி போய் அதெல்லாம் ஒரு பிளான்ட்டுக்கு வந்து உரமாக மாறிடுது. In nature, balance is always maintained between the number of plants and number of animals. ஒரு நேச்சரை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா பிளான்ட்ஸும் அனிமல்ஸும் பேலன்ஸ்டாக இருக்கணும். எனி சடன் இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் ஆஃப் நம்பர் ஆஃப் பிளான்ட்ஸ் ஆர் அனிமல்ஸ் கேன் டிஸ்டர்ப் டு பேலன்ஸ் ஆஃப் நேச்சர். ஒன்று பிளான்ட்ஸ் அதிகமாக வளர்ந்துட்டாலும் சரி இல்லை அனிமல்ஸ் நிறைய வளர்ந்துட்டாலும் சரி அது வந்து இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணிடும். பேலன்ஸ் டு நேச்சர் நேச்சரை வந்து பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக இருக்கணும். வி ஷுட் ப்ரொடெக்ட் பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் பை சேவிங் ஃபாரஸ்ட் அண்ட் வைல்ட் லைஃப் ஆஃப் மெயின்டைனிங் த பேலன்ஸ் இன் நேச்சர். நேச்சரை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும்னா ஃபாரஸ்ட்டையும் நாம் வளர்க்கணும், வைல்ட் லைஃப் அனிமல்ஸையும் நாம் வளர்த்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஓகே, தேங்க்யூ சில்ட்ரன்.